ஹே கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சால்ட் வாட்டர் ப்ரெடேட்டர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நைஜர் ட்ரிகர் ஃபிஷ். நைஜர் ட்ரிகர் ஃபிஷ் இது வந்துட்டு ட்ரிகர் ஃபிஷ்ஷில் ஒரு குரூப்பு. இது லைஃப் ஸ்பேன் ஒரு 10 இயர்ஸ் வாழும். இது வாய் ஃபுல்லாக பல்லாவே இருக்கும். இதுக்கப்புறம் இது ஒரு 50 சென்டிமீட்டர் வளரக்கூடியது. நியர்லி ஒரு ½ ஃபீட் வளரக்கூடியது. இது பெசிஃபிக் ஓஷனில் தான் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா டிராஃப்ட் லைன் ஃபிஷ். டிராஃப்ட் லைன் ஃபிஷ் ஒரு ஸ்டோன் ஃபிஷ். இதுவும் இந்தோ ஸ்பெசிஃபிக் ஓஷனில் தான் கிடைக்கும். இது எப்படின்னா ஒரு ராக் மாதிரியே இருக்கும். நம்ம இது பக்கத்தில் போனால் கூட இதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இது இல்லாமல் இது பாய்சனஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வேகமாக ஹண்ட் பண்ணும். எப்படின்னா மற்ற ஃபிஷ்க்கெலாம் தெரியாது இது எங்கே இருக்குதுன்னு. இது டக்குன்னு ஸ்டோன் மாதிரி இருந்து டக்குன்னு ஹண்ட் பண்ணி இதுன்றோம். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா பேம்போ ஷார்க். பேம்போ ஷார்க்னால் ஷார்க் ஃபிஷ் மாதிரியே இருக்கும். அந்த கிரவுண்ட்லேயே இருக்கும். இது பேஸ்லேயே இருக்கும். டாப்புக்கு வராது. இது வாயில் இதுக்கு ஃபுல்லாக பல்லாக தான் உண்டு. இதோட ஹண்டிங் ஸ்டைலும் சூப்பராக இருக்கும். இது எப்படின்னா ஒரு ஷை டைப்பு. இதுக்கு நீங்கள் ஒரு ராக் செட்டப்போ ஏதோ கொடுத்தா இது நல்லா ஹைட் பண்ணி அந்த இதில் இருந்துக்கிடும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்னோ ஃப்ளேக் ஈல். இது ஈல் நிறைய இருக்கும். ஏன்னா அது ரொம்ப ஹண்ட் பண்ணி தான் இதுங்கும். ஈலும் ரொம்ப அக்ரெசிவாக தான் இருக்கும். ஈலுக்கும் வாய் ஃபுல்லாக பல்லாக இருக்கும். இது எப்படின்னா இதுவும் கொஞ்சம் ஷை டைப். இதுக்கு நீங்கள் ஒரு ராக் செட்டப் கொடுத்து அதுக்கப்புறம் இது ஷை டைப்னாலும் ராக் செட்டப் கொடுத்தோன்னே அதுக்கு அந்த ராக் செட்டப்புக்குள்ளே தான் இது ஃபீடிங்கே எடுத்துக்கும். இது எப்படின்னா இதுவும் இது எல்லாமே அப்ராடில் உள்ளது தான், இங்கே எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா க்ளவுன் ட்ரிகர் ஃபிஷ். அதான் ட்ரிகர்னாலே மேலே ஸ்பைனல் கார்டில் ஒரு விங்ஸ் மாதிரி இருக்கும். அதை வச்சு ஆனால் ஸ்விம் பண்ணாது. சைடில் உள்ள விங்ஸை வச்சு தான் ஸ்விம் பண்ணும். இது அவங்க ஃபீடிங் கொடுத்துருக்காங்க. ஃபீடிங் கொடுக்கும் பட்சத்தில் அக்வாரியம் மரைன் ஃபிஷ்ஷுக்குனாலே இப்படி தான் ஃபீட் கொடுக்கணும். எப்படின்னா இதுக்குன்னே ஒரு எக்யூப்மெண்ட் உண்டு. அதை பிடிச்சு வச்சுட்டு தான் கொடுப்பாங்க எல்லா மீனுக்கும். ஏன்னா மொத்தமாக போட்டால் ஒரே மீனே சாப்பிட்டுட்டு போயிடும். இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இது நல்ல பெரிய ஸ்பாட்டடாக இருக்கும் இதோட பாடியில். அப்புறம் இது ரொம்ப அக்ரெசிவ். இது வாய் ஃபுல்லாகவே பல்லாவே இருக்கும். இது எப்படின்னா இந்த ரேட்டுக்கு 2 டீத் உண்டு தெரியுமா, இந்த முன்னாடி அதே மாதிரி தான் இதோட டீத்தும் இருக்கும். இது ரொம்ப அக்ரெசிவ் தான். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா பனானா ஈல். இது பிக்சர் கிடைக்கலன்னு இப்படி எடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுலேயே ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னா இந்த ஒரு ஃபிஷ் தான். இது கிடைக்க ரொம்ப கஷ்டம். இது எப்படின்னா இதுவும் கொஞ்சம் ஷை டைப் தான். இது ரொம்ப லென்த்தாக வளரக்கூடியது. இதுக்கு ஒரு பெரிய டேங்க் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா ஆரஞ்சு பேண்டர் ஸ்டிங் ஃபிஷ். இது எப்படின்னா வாக்கிங் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி 2 கால் இருந்து நவுல்ற மாதிரியே இருக்கும். ஆனால் அதை வச்சு மூவ் பண்ணாது, விங்ஸை வச்சு தான் மூவ் பண்ணும். அது சும்மா ஒரு அழகுக்கு மாதிரி இருந்து, ஆனால் பார்க்கும் பட்சத்தில் இது நடந்து போகிற ஃபிஷ் மாதிரியே தான் இருக்கும். இதுவும் ரொம்ப டீப் ஷீல தான் வளரும். எப்படின்னா இது ரொம்ப அடியில் தான் ஹண்ட் பண்ணி சாப்பிடும். இருட்டுக்குள்ளே தான் அவ்வளோவா இருக்கும். இந்த ப்ளூ ஐஸ் எதுக்குன்னா டீப் ஷீல பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ப்ளூ ஐ இருந்தால் ஈஸியாக கொஞ்சம் பார்த்துக்கலாம். இது எப்படின்னா பக்கத்தில் உள்ள மீனை ஹைட் பண்ணி ஹண்ட் பண்ணிடும். நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்னா ரீஃப் ட்ரிகர் ஃபிஷ். இதே மாதிரி தான் ட்ரிகர் ஃபிஷ்க்கு அந்த ஸ்பைனல் கார்டு பாருங்கள் மேலே வந்துருக்கும். இது எப்படின்னா ஷை டைப்லாம் சொல்ல முடியாது. இது ரொம்ப அக்ரெசிவ். இது எப்படின்னா இந்த டைவிங் போவாங்கள்ல, அவங்களாம் போக முச்சில் இது இதை பார்த்துட்டாங்கன்னா இது அவங்கள அட்டாக் பண்ண போகும். எப்படின்னா இது எப்போதுமே ஒரு எப்படின்னா பேரோட தான் அலையும். அதை பேரை ஏதோ பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இது அட்டாக் பண்ணும். அதோட வீடியோ கிடச்சிச்சு, நான் பின்னாடி கிளிப்பில் போடுறேன். இது எப்படின்னா இது ரொம்ப அக்ரெசிவ் தான். ட்ரிகர் ஃபிஷ்னாலே முன்னே 2 டீத் மாதிரி அந்த ரேட்டுக்குள்ளே டீத் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இவங்க டைவிங் பண்ணுறாங்க, அதோட பேர் கூட போதுனோடனே இது அட்டாக் பண்ணுது பாருங்கள். அந்த கேமரா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் என்னன்னா ப்ளூ லைன் குரூப்பர் ஃபிஷ். குரூப்பர் ஃபிஷ்ஷை பற்றி நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். இதோட வீடியோ அவ்வளோ கிடைக்கல. ஆனால் இது ரொம்ப அக்ரெசிவ்னு மட்டும் கேட்டேன். இதோட வீடியோ அவ்வளோ கிடைக்கலங்க, எங்கேயுமே கிடைக்கல. லாஸ்ட்டு 2 ஃபிஷ்ஷோட வீடியோவும் கிடைக்கல, இதோட வீடியோவும் கிடைக்கல. இது பிளாக் பேண்டட் கேட் ஷார்க். இது எப்படின்னா அந்த மேலே வரும் பாருங்கள். இதோட வீடியோ அவ்வளோ கிடைக்கல. மேலே அந்த ஓடுதா, இப்போ ஓடுதா, இது ரொம்ப ரேர் போல். இதோட வீடியோ எங்கேயுமே கிடைக்கல. நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தா கிடைக்கல. இது இல்லை, இந்த மேலே வந்து டாப்பில் இது கிரவுண்டில் தான் இருக்கும். ஃபீடிங் போடுறதுனால இது மேலே வந்திருக்கு. கைஸ், இதோட வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்யூ.